ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் கேட் வச்சுருக்கீங்களா? மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் கேட்டுக்கு நெக் காலர் வாங்கி போகிறதோட ஷோல்டர் காலர் வாங்கி போகிறது பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கேட்டு ரொம்ப அடங்க மாட்டாங்க. அவங்களாம் வாக்கிங் கூட்டின்னு போகும்போது கஷ்டம். ஆனால் இது யூஸ் பண்ணி கொஞ்சம் ஈஸியாக கூட்டின்னு போக முடியுது என்னால். அதனால தான் நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அண்டர் 500 தான் இருக்குது. குவாலிட்டி நல்லா இருக்குது. ஆனால் ஸ்டாப் குவாலிட்டி அந்த எக்ஸ்ட்ரா கொடுத்த ஸ்டாப் குவாலிட்டி அந்தளவுக்கு நல்லா இல்லை. ஆனால் ஷோல்டர் காலர் வந்து நல்லாயிருக்கு, குவாலிட்டி நல்லாயிருக்கு. ஃபோம் மாரி இருக்குது. கேட்டுக்கு ஒரு லுக்கு தருது இந்த கலர். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஆனால் கேட்டுக்கு இந்த கலர் பளிச்சுன்னு இருக்குது, கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்குது சொல்லிட்டு இதை வாங்கினேன். ஆனால் உண்மையில் கேட்டுக்கு செம்ம வேறு லெவலில் இருக்குது. குவாலிட்டி நல்லாயிருக்கு. உங்கள் கேட்டுக்கு வாங்கணும்னு ஆசைப்படிங்க, மறக்காம வாங்கிக்கோங்க. பை லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கமெண்ட்லேயே கொடுத்துருக்கேன். செக் பண்ணிக்கோங்க. பை.